ஹாய் காய்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். நான் தான் உங்கள் அஸ்வினி. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்துட்டு ஒரு டே இன் மை லைஃப் vlog வீடியோ தான் பார்க்க போகிறோம். கூடவே வந்துட்டு அன்பாக்சிங்லாம் இருக்குது. அதனால் மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கப்புறமா ப்ரொவிஷன்லாம் நம்ம வந்துட்டு எப்படி வந்து மணி சேவ் பண்ணி வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளிப்கார்ட்டில், அமேசான்லலாம் எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டும் வந்து காமிக்க போகிறேன். அதனால் இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாங்கள் எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தோன்னா, திருவொற்றியூர் தியாகராஜர் கோயிலில் தான் இருக்கோம். இன்றைக்கி மேக்னாவுக்கு வந்துட்டு ஸ்டார் பர்த்டே. அதனால் வந்து அதை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக காலையிலே கோவிலுக்கு வந்துட்டோம். நீங்களும் வந்து அப்படியே வந்து எங்கள் கூட இந்த விலாகை வந்து கோவிலேருந்தே கண்டினியூ பண்ணுங்கள். இந்த வீடியோவில் வந்துட்டு இன்றைக்கி நிறைய அன்பாக்சிங், அதுக்கப்புறம் வந்துட்டு ப்ரொவிஷன்லாம் வந்து நம்ம எப்படி மணி சேவ் பண்ணி வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் சொல்லித்தரேன், பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வடிவுடைய அம்மனை பார்த்துருங்க, எவ்வளோ அழகாக இருக்காங்கல்ல. காலையிலே வந்துட்டு அவங்களெல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம்